நம்ம சொன்ன மாதிரி ஹோல்ஸ் போட்டோம். 5 ஹோல்ஸ் போட்டிருக்கு. இங்கே இது ரொம்ப ஈஸி ஜாப்லாம் கிடையாது. ட்ரில்லிங் மிஷின் வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போட்டு அதுக்குள்ளே 2 போல்ட்டு போட்டு டைட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி எல்லா போல்ட்டையும் போட்டு டைட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு புஷ் போட்டோம்னா நமக்கு வந்து ஸ்டாண்ட் நிற்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபைனல் அவுட்புட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் டோர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த சைடில் டேமேஜ் ஆன இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். போல்ட்டு போட்டு சுத்தமாக கீழே ஒரு புஷ்ஷும் போட்டோம் சப்போர்ட்டுக்கு பண்ணிட்டோம். இப்போ மிஷின் வந்து ஆர்டர் இல்லை, பக்காவாக நிற்கிது. இனி எந்த ப்ராப்ளம் இருக்காது. இது கொஞ்சம் நாளைக்கு ஒர்க் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். பை.